ஓஹோ! 3D பிரிண்டர் வச்சு நம்ம நினைக்கிறத பிரிண்ட் பண்ணலாமா? இத வச்சு காசு சம்பாதிக்க முடியுமான்னு நெறைய பேருக்கு டவுட் இருக்கும். வாங்க பார்க்கலாம். என் பர்சனல் யூஸ்க்காக 3D பென் ஸ்டாண்ட் மிஷின்ல போட்டு இருந்தேன். 3D பிரிண்டர் வாங்குறது ஈஸி. இப்பல்லாம் 15,000க்குள்ளேயே மிஷின்ஸ் இருக்கு. வாங்குறதுக்கு முன்னாடி உங்க டிசைன் ஸ்கில்ஸ் டெவலப் பண்ணுங்க. 3D பிரிண்டிங் எப்படி பண்ணணும்னு தெரிஞ்சுக்கிட்டு வாங்குங்க. நான் போட்ட 3D பென் ஸ்டாண்ட் ஃபர்ஸ்ட் அட்டெம்ப்ட்ல வரல, தேர்ட் அட்டெம்ப்ட்ல தான் வந்துச்சு. நீங்க நினைக்கிற மாதிரி 3D பிரிண்டிங் ஈஸி இல்ல. உங்களுக்கு 3D டிசைன் தெரியலன்னா பரவாயில்ல. ஆன்லைன்ல நிறைய ஃப்ரீ வெப்சைட்ஸ் இருக்கு. அங்க இருந்து டவுன்லோட் பண்ணி பிராக்டிஸ் பண்ணிக்கலாம். சூப்பர் வெப்சைட் எதுன்னு பாத்தீங்கன்னா Thingiverse. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கும். உங்க 3D டிசைனை மிஷின்ல போட்டோனே வராது. அதுக்கான 3D ஸ்லைசர் சாஃப்ட்வேர் வேணும். அதுவும் ஃப்ரீயா கிடைக்கும். நான் யூஸ் பண்றது பாத்தீங்கன்னா அல்டிமேட் கம்ப்யூட்டர். அதுல G கோடா கன்வெர்ட் பண்ணி தான் 3D பிரிண்டே பண்ணேன். சில சேனல்ல 3D பிரிண்டர் பத்தி தெரியாமலே 3D பிரிண்டர் வாங்கிட்டா போதும் மாசம் 40,000 50,000 சம்பாதிக்கலாம்னு பில்டப் பண்ணுவாங்க. நம்பாதீங்க. உங்ககிட்ட ஸ்கில்ஸ் இருந்தா கண்டிப்பா சம்பாதிக்க முடியும். 3D பிரிண்டர் பத்தி நல்லா தெரிஞ்சுக்கணும்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நான் ஃபுல் டீடைலா போறேன். என்னோட 3D பென் ஸ்டாண்ட் பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.